நம்மளோட ப்ரௌனி கிளாஸில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் கவர் ஆகுங்கிறது ஒரு தெளிவான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நம்மளோட கிளாசிக் ப்ரௌனி, ஃபஜ்ஜி ப்ரௌனி, அப்புறம் கனாச் எப்படி யூஸ் பண்ணுறது, ப்ரௌனி ஸ்லாப் எப்படி பண்ணுறது, மில்லட்ஸ் ப்ரௌனி, ஓரியோ ப்ரௌனி, பிஸ்காஃப் ப்ரௌனி, நியூட்டல்லா ப்ரௌனி, லாவா ப்ரௌனி, இது மாதிரி எல்லா ப்ரௌனிஸுமே கவர் ஆயிரும். ப்ரௌனிஸ் மட்டும் இல்லாமல் பிளாண்டீஸுமே ஒயிட் சாக்லேட் பிளாண்டி, பிஸ்தா பிளாண்டி, ரோஸ் மில்க் பிளாண்டி கவர் ஆகிடும். ஓகேங்களா? இது எல்லாமே சேர்த்து, இது இல்லாமல் பிஸ்னஸ் டிப், பேக்கேஜிங் டிப்ஸ் எல்லாமே கவர் ஆயிடும். ஃப்ரம் ஜீரோலேருந்து எப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லி தந்துடுவோம். சரிங்களா? இதுக்கு கனாச் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே, ஒயிட் சாக்லேட், இந்த மாதிரி அசார்டட் ப்ரௌனிஸ் எப்படி செய்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 300. நம்ம குக்கீஸ் கிளாஸ்க்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20+ வெரைட்டிஸ் ஆஃப் குக்கீஸ் வந்து கற்றுக்குவீங்க. மார்பிள் குக்கீஸ், பட்டர் குக்கீஸ், ரோஸ் மில்க் குக்கீஸ், பிஸ்தா குக்கீஸ், அப்புறம் மில்லட்ஸில் கம்பு, ராகி, இது மாதிரி எல்லாமே. இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 300. இது இல்லாமல் டீ கேக் 2 வெரைட்டிஸ் இருக்கும். அது எக் அண்ட் எக்லெஸ் 2 வெரைட்டிஸ் ஆஃப் டீ கேக்ஸுமே வந்து சொல்லி தந்துடுவோம். இந்த மாதிரி ப்ரௌனி ஸ்லாப்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, கனாச் எல்லாமே கவர் ஆயிரும். 300 rupees ஃபார் ப்ரௌனி கிளாஸ், 300 rupees ஃபார் குக்கீஸ் கிளாஸ், டீ கேக் பார்த்தீங்கன்னா 200. இது வரைக்கும் பார்த்த பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட அவுட்புட். மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.